இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான பிரியாணி பார்க்கலாம். காக்கி ராமாராவ் சிக்கன் பிரியாணி. நான் 1 kg சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அது கூட 3 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் சீரக பொடி, கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சிருங்க. ஒரு 1/2 hour ஊறட்டும். இப்போ ஜார்ல 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, கொஞ்சமா இஞ்சி, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், மசாலா ரெடி. நான் இன்னைக்கு VVS பிராண்டோட செக்கு நல்லெண்ணெய் செய்ய போறேன். நல்லெண்ணெய் செஞ்சா எல்லாமே டேஸ்டா தான் இருக்கும். அது செக்கெண்ட்ல செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாவும் இருக்கும். இப்போ பேன்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் இதில் சேர்த்து 2 பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம், சும்மா லைட்டா ரோஸ்ட் பண்ணாலே போதும். இந்த பிளேட்ல எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கர்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதுல 2 பிரிஞ்சியில ஸ்லைஸா கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கினது நம்ம அரைச்சி வச்சு மசாலா பேஸ்ட் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ 1/2 லெமனோட ஜூஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இதுல 1 கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் 1 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனது ஃப்ரை பண்ண பீஸ் சேர்த்துட்டு லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு 10 நிமிஷம் தம் இருக்கட்டும். இதோட ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.